மறைந்த பிரித்தானிய ராணியாருக்கு மரியாதை செலுத்த திரண்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆறுதல் கூறிய மன்னர் சார்ல்ஸ் தொடர்பில் வெளியாகி கவனத்தை ஈர்க்கும் ஒரு காணொளி அவரது உண்மை முகத்தை அம்பலப்படுத்தியுள்ளதாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. பிரித்தானிய ராணியார் 2ஆம் எலிசபெத்தின் நல்லடக்கம் திங்கட்கிழமை வின்ஸ்டர் கோட்டையில் அமைந்துள்ள சிற்றாலயத்தில் அர்ப்பணிப்பு ஆராதனைக்கு பின்னர் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் ராஜ குடும்பத்து உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டுள்ளமையால் சில புகைப்படங்கள் மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளன. ராணியார் மறைந்த செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு பின்னர் பல ஆயிரக்கணக்கான மக்கள் லண்டனில் திரண்டதுடன் ராணியாருக்கு மலரஞ்சலி செலுத்தி வந்தனர். இந்நிலையில் திரண்டிருந்த மக்களை மன்னர் சார்ல்ஸ் உட்பட ராஜ குடும்பத்து உறுப்பினர்கள் வில்லியம் தம்பதி, ஹாரி தம்பதி ஆகியோரும் நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். ஆனால் இந்நிகழ்வில் மன்னர் சார்ல்ஸ் தொடர்பில் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் காணொலி ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பெரும் விவாதத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தின் போது மன்னர் சார்ல்ஸ் திரண்டிருந்த மக்களுக்கு ஆறுதல் கூறுவதுடன் அவர்களுடன் கைகுலுக்கி வந்துள்ளார். ஆனால் அவர்களுடன் வரிசையில் நின்றிருந்த கருப்பின நபர் ஒருவரை கண்டுகொள்ளாமலும் அவர் நீட்டிய கையை புறக்கணித்தும் மன்னர் சார்ல்ஸ் கடந்து செல்வது தற்போது விவாத பொருளாகியுள்ளது. இது மட்டுமன்றி உலகெங்கிலும் இருந்த ராணியாரின் இறுதிச் சடங்குகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் அழைக்கப்பட்டிருந்தும் ஆப்பிரிக்க நாடுகளின் தலைவர்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை என்பதுடன் அவர்களை மன்னர் சார்ல்ஸ் நேரடியாக சென்று வரவேற்கவும் இல்லை என கூறப்படுகிறது. மேலும் மொத்த ஆப்பிரிக்க நாடுகளின் தலைவர்களும் பேருந்துகளில் அனுப்பி வைக்கப்பட அமெரிக்கா உட்பட வல்லரசு நாடுகளின் தலைவர்கள் தங்களின் வாகனங்களில் பயணிக்கப்பட்டதும் விவாதமாகியுள்ளது. தற்போது இந்த விவகாரத்தை மேகன் மர்க்கலுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் இணையவாசிகள் விவாதிக்கின்றனர். மேகன் மர்க்கல் கருப்பினத்தவர் என்பதாலேயே ராஜ குடும்பம் புறக்கணிப்பதாகவும் அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் இளவரசர் ஹரியை ஒதுக்கி வைப்பதாகவும் கூறுகின்றனர். மன்னர் சார்ல்ஸ் வெறும் இனவாதியா என கேள்வி எழுப்பியுள்ள மக்கள் கருப்பின நபருக்கு கைகுலுக்க மறுத்த மன்னர் சார்ல்ஸின் உண்மை முகம் அம்பலமாகிவிட்டது எனவும் கொந்தளித்துள்ளனர். இதேவேளை ராணியாரின் இறுதிச் சடங்கில் இளவரசர் ஹாரி ராணுவ சீருடையை அணிய முடியவில்லை என்பதுடன் அவரது பாட்டிக்கு வணக்கம் செலுத்த அனுமதிக்கப்படவில்லை என்பதையும் அறிந்து அவரது ஆதரவாளர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். ராணியாரின் இறுதிச் சடங்குகள் நேற்று முன்தினம் வெஸ்ட்மின்ஸ்டர் குறு மடாலயத்தில் முன்னெடுக்கப்பட்டு பின்னர் வின்ஸ்டர் கோட்டையில் உள்ள சிற்றாலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெஸ்ட்மின்ஸ்டர் குறு மடாலயத்தில் வைத்து ராணியாருக்கு இளவரசர் ஹாரி ராணுவ வணக்கம் செலுத்தாதது அவரது ஆதரவாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மன்னர் சார்ல்ஸ், இளவரசர் வில்லியம், இளவரசி ஆன் உட்பட முக்கிய குடும்ப உறுப்பினர்கள் ராணியாருக்கு வணக்கம் செலுத்த ஹாரி மட்டும் வணக்கம் செலுத்தாமல் ஸ்தம்பித்து நின்றுள்ளார். இது மட்டுமன்றி முக்கிய தருணத்தில் அவர் ராணுவ சீருடையிலும் இல்லை என்பதே அவரது ஆதரவாளர்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. மேலும் சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்ட ராணியாரின் பேரப்பிள்ளைகளின் சிறப்பு காவல் நிகழ்வின் போது மட்டுமே ஹாரி ராணுவ சீருடையில் காணப்பட்டார். அதுவும் முன்னர் மறுக்கப்பட்டு பின்னர் மன்னர் சார்ல்ஸ் சிறப்பு அனுமதி அளித்த பின்னரே ராணுவ சீருடையில் ஹாரி காணப்பட்டார். அதில் ராணியாருக்கான முக்கிய முத்திரை பறிக்கப்பட்டிருந்தது ஹாரியை மொத்தமாக நொறுக்கியிருக்கும் என்றே கூறுகின்றனர். வெஸ்ட்மின்ஸ்டர் குறு மடாலயத்தின் வெளியே குடும்ப உறுப்பினர்களின் கடைசி வணக்கத்திற்காக ராணியாரின் உடல் சிறிது நேரம் வைக்கப்பட்ட போது ஹாரிக்கு வணக்கம் செலுத்தும் உரிமை மறுக்கப்பட்டது. ராஜ குடும்ப உறுப்பினர்கள் முக்கிய தருணங்களில் ராணுவ சீருடையில் காணப்படுவது மரபாக பின்பற்றப்படுகிறது. ஆனால் 2020இல் ஹாரி மொத்த பொறுப்புகளில் இருந்தும் வெளியேறி தமது காதல் மனைவியுடன் அமெரிக்காவில் குடியேறிய பின்னர் அவருக்கான சிறப்பு அந்தஸ்துகள் அனைத்தும் பறிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அவரது ஆதரவாளர்கள் சமூக ஊடகத்தில் தங்களது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். வில்லியம் போல் அல்லாமல் ராணுவத்தில் 10 ஆண்டுகள் செயல்பட்டவர் இளவரசர் ஹாரி. அதுவும் மிகவும் ஆபத்தான கட்டத்தில் இருமுறை ஆப்கானிஸ்தானில் பணியாற்றியுள்ளார். அவருக்கே ராணுவ சீருடை அணிய மறுப்பா என கேள்வி கேட்டுள்ளனர். மேலும் மன்னர் சார்ல்ஸ் எப்பேற்பட்டவர் என்பது இதில் இருந்து புரிந்து கொள்ளலாம் எனவும் மக்கள் கூறியுள்ளனர். ஆப்கானிஸ்தான் போரின் போது ராணுவத்தில் பணியாற்றிய ஹாரிக்கு சீருடை அணிய மறுக்கப்பட்டுள்ளதும் வணக்கம் செலுத்த அனுமதிக்காததும் பைத்தியக்காரத்தனம் என ஒருவர் கொந்தளித்துள்ளார்.